ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஹலோ எம்எஸ்எப். ஸோ நம்மக்கிட்ட வந்துட்டு நிறைய ஸ்டோன் ட்ரெஸ்ஸஸ் இருந்துச்சுன்னா அதெல்லாமே சேர்த்து வச்சு நம்ம கையால் கழுவுற மாதிரி தான் வரும். ஸோ அப்படி கையால் கழுவாமல் எப்படி நம்ம வாஷிங் மிஷின்லேயே வந்துட்டு ஒரு ஸ்டோன் கூட கீழே விழாமல் எப்படி கழுவுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம எப்போயுமே போடுற மாதிரி வாஷிங் மிஷினில் வந்து ட்ரெஸ் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து டிட்டர்ஜென்ட் பவுடர் போட்டுட்டு நம்ம வந்து தண்ணி திறந்து விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு ரொட்டேட் பண்ணாமல் வாஷிங் மிஷினே ஆன் பண்ணாமல் நீங்கள் வந்துட்டு கையாலே வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ரப் பண்ணி கழுவிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஓரளவுக்கு அலசினதுக்கப்புறமா திருப்பியும் வந்துட்டு தண்ணி ட்ரைன் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு வாஷ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து இதை ட்ரையரில் போட்டு நம்ம வந்து காய வச்சிடலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து சிம்பிளாகவும் ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். பிகாஸ் நம்ம வந்துட்டு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக வந்துட்டு நம்ம கையால் வாஷ் பண்ணிகிட்டு இருக்க வேணாம். எல்லா ட்ரெஸ்ஸையுமே சேர்த்து நம்ம வாஷிங் மிஷினில் இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ஈஸியாக நமக்கு வந்து ட்ரையும் ஆகிடும். ஸ்பின் வந்துட்டு ஜஸ்ட்டு ஒரு 1 மினிட்க்கு வச்சாலே போதும். ஸோ நம்ம இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஒரு ஸ்டோன் கூட விழல, அப்படியே தான் இருக்குது. ஸோ நம்ம ஈஸியாக கழுவியும்